ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் ஆடி பௌர்ணமி. ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோவிலில் ஆடி கருட சேவை கஜேந்திர மோட்ச வைபவமானது மிகவும் சிறப்பாக நடைபெறும். இன்றைய தினம் மாலையில் பார்த்தசாரதி பெருமாள் அழகான அலங்காரத்தோடு கருட சேவையில் எழுந்தருளியிருந்து கைரவேணி புஷ்கரணிக்கு எழுந்தருளுவார். அங்கு நீண்ட ஆண்டுகளாக முதலையின் வாயில் அகப்பட்டு கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்த கஜேந்திரன் கடைசியாக ஆதி மூலமே என்று அழைத்தவுடன் ஓடி வந்து தன்னுடைய சக்கராயுதத்தை பிரயோகித்து முதலையை அழித்து கஜேந்திரனை காப்பாற்றியவர். சேவித்துக் கொள்ளுங்கள். கஜேந்திர மோட்சம். பார்த்தசாரதி பெருமாள் கருட சேவையில் இந்த கைரவேணி புஷ்கரணியில் இந்த வைபவமானது மிகவும் சிறப்பாக நடைபெறும். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்கள் குழந்தைகளுடன் கூடியிருந்து பார்த்தசாரதி பெருமாளின் கருட சேவையையும் செவித்து கஜேந்திர மோட்சத்தையும் அனுபவிப்பார்கள். இந்த வருடம் கொரோனா தாக்குதலால் இந்த வைபவம் நடைபெறாததால் நாங்கள் எங்கள் ஆற்றுல இருக்கிறத வச்சு அலங்காரம் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம். நீங்களும் ஆற்றுல இருந்தபடியே சேவிச்சுக்கோங்க. இந்த கொரோனா தாக்குதலிலிருந்து மக்கள் விடுபட்டு பயத்திலிருந்து வெளிவந்து அடுத்த வருடம் இந்த வைபவமானது நன்றாக நடந்து நாம் எல்லோரும் கைரவேணி புஷ்கரணியில் திரண்டு இருந்து அனுபவிக்க வேண்டும் என்று பார்த்தசாரதி பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள். சீக்கிரத்தில் கொரோனா வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்க பார்த்தசாரதி தான் தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். கருட சேவையில் பார்த்தசாரதி பெருமாள் கைரவேணி புஷ்கரணி கஜேந்திர மோட்சம். ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் திருவடிகளே சரணம்.